அன்றாட வாழ்க்கையில் ஏதேதோ சின்ன பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம் அந்த பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலை நம்ம தனியாகவே சமாளிச்சிருப்போம் சம்டைம்ஸ் யாராலையும் சமாதானப்படுத்த முடியாத துன்பங்கள் நமக்கு பிடித்த மனிதர்களோட இழப்புகள் நம்ம ட்ரெஸ்ட் பண்ண மனிதர்களோட துரோகங்கள் நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களால் கைவிடப்படுதல் இந்த மாதிரி உணர்வுகள் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டால் பிறர்கிட்ட நம்ம துன்பத்தை நாம் பகிர்ந்துக்கலாம் ஆனால் நம்ம உடல் மேலே உடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய நோய்களை நாம் தான் தாங்கிக்கணும் நம்மளால் நம்ம உடலில் உள்ள காயத்தோட வழியை பிரித்து மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது எதிரில் உள்ள நபர் வாங்க தயாராக இருந்தாலும் கூட நம்மளால் நம்மளோட வலிய வேதனைகளை கிட்ட கொடுக்க முடியாது இப்படி யார்கிட்டையும் யாராலையும் நம்மளோட வலிய உணர்வுகளோட ஏமாற்றத்தை மனக்காயங்களை பகிர முடியாதப்ப நாம் தான் நமக்கு ஆறுதல் கொடுக்க முடியும் ஜஸ்ட் மூவ் ஆன்னு நமக்குள்ளேயே சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் தான் மெச்சூரிட்டி இதுவும் கடந்து போகும் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையும் தாங்கிக்க முடியாத சோகமும் ஒரு நாள் நம்மளை கடந்து போகும் இதை தான் இந்த பாடல் வரிகளும் சொல்லுது கவிஞர் நேதா அவர்களோட பாடல் வரிகள் மனவழியோடு வாழ்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குது இப்போ பாடல் வரிகளுக்குள்ளே போகலாம் சுடரி இருளில் மூழ்காதே எதிர்பொருள் தருகின்ற ரெண்டு வார்த்தைகளை எடுத்துக்கலாம் இருள் வெளிச்சம் இருள் கஷ்டமான சூழ்நிலைகளையும் வலிகளையும் குறிக்கும் வெளிச்சம் சந்தோஷமான தருணங்களையும் நல்ல நினைவுகளையும் குறிக்கும் சுடர் சுடர்னா வெளிச்சம் தீப ஒளின்னு கூட எடுத்துக்கலாம் சுடரிங்கிறது பெண் பாலை குறிக்கும் நீயே ஒரு ஒளிதான் நீயே ஒரு வெளிச்சம்தான் ஏன் அந்த இருளான துன்பத்தில் மூழ்கி இருக்க உண்கிட்டயே உன்னோட துன்பத்தை போக்கக்கூடிய வெளிச்சம் இருக்குது வேலி தான் கதவை மூடாதே உன்னோட துன்பம் எல்லாம் வேலி மாதிரி உன்னைய சூழ்ந்து இருக்கும் ஆனால் நீ தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற அழகான உலகம் அந்த சந்தோஷமான உலகத்தோட கதவை நீ தான் திறக்கணும் அந்த கதவை திறக்கணும்னா அதுக்கு முன்னாடி அந்த வேலியை அந்த துன்பத்துலேருந்து நீ வெளியில் வரணும் உனக்கான அழகான உலகம் வெளியே காத்து கொண்டு இருக்கும் ஆறு காலங்களும் மாறி மாறி வரும் இயற்கையின் விதி இதுவே நாலு வகையான பருவங்களும் ஆறு வகையான காலங்களும் இயற்கையில் இருக்குது கார்காலம் குளிர்காலம் முன்பனி காலம் பின்பனி காலம் இளவேனில் காலம் முதுவேனில் காலம் பனிக்காலம் மழைக்காலம் குளிர்காலம் கடுமையான வெப்ப காலம் வசந்த காலம் இப்படி பருவங்களும் காலங்களும் மாறிக்கொண்டு வருது இயற்கையில் கூட நம்ம எல்லாருமே விரும்பக்கூடிய வசந்த காலம் தொடர்ந்து இருக்கிறது இல்லை காலங்கள் மாறிக்கொண்டே வருது இயற்கையோட விதி அதுதான் இயற்கையிலேருந்து வந்த நமக்கும் அந்த விதி பொருந்தும் மனவழி தரக்கூடிய உணர்வுகளை நம்ம கடந்து போகும் பொழுது சந்தோஷமான உணர்வுகள் நமக்காக காத்து இருக்கும் எப்படி இலையுதிர் காலத்துக்கு அப்புறம் வசந்த காலம் வருதோ அது மாதிரி அழியாத காயங்களை ஆற்றும் மாயங்களை அனுபவம் கொடுத்துடுமே அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மேஜிக் மாதிரி இந்த சோகம் என்னை விட்டு நீங்கவே நீங்காதுன்னு நினச்சிட்ருக்கக்கூடிய கடுமையான சோகத்தை கூட ஹீல் பண்ணுற சக்தி இந்த அனுபவத்துக்கு இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு இருக்குது மலை காற்றோடு போகும் வரை போனால் என்ன அது ஏதோ ஒரு பூவின் துணை ஆனால் என்ன மலை மலை ஒரு குறிப்பிட்ட இடத்துல பெய்யும் அது எப்போ நிற்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறதா கற்பனை பண்ணிக்கலாம் அப்போ போய் மழை பெய்யுது அப்படின்னா அந்த மலை நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக தெரியலாம் ஆனால் அதே மலை ஏதோ ஒரு பூவோட வளர்ச்சிக்கு ஒரு பூவோட மலர்ச்சிக்கு காரணமாக இருக்கும் பூவுக்கு துணையாக இருக்கும் நம்மளோட பார்வையில் வேணால் அந்த மலை நமக்கு ஒரு டிஸ்டபன்ஸாக தெரியலாம் ஆனால் சில மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படியானாலும் அந்த மலை நின்று தானே ஆகணும் அந்த மழை நிற்கிறதுக்காக நம்ம காத்துக்கிட்ருக்கலாம் எவ்வளவு அழகான வரி அது ஏதோ ஒரு பூவின் துணை ஆனால் என்ன அந்த மலை எத்தனையோ மரங்களோட செடிகளோட பூக்களுக்கும் பழங்களுக்கும் வளர உதவியாக இருக்குது துணையாக இருக்குது வளர்ச்சிக்கு காரணமாக இருக்குது சுடரி உடைந்து போகாதே இந்த கவலைகளுக்கெல்லாம் உன்னோட மனம் உடைந்து போக அனுமதிக்காதே உடனே வலிகள் மறைந்து போகாதே நம்ம உடம்புல காயம் ஏற்பட்டா டாக்டர் அதை குணப்படுத்த கூட சில ஆகலாம் உடலுக்கே குணமாக சில வாரங்கள் தேவைப்படும் பொழுது நம்மளோட மனம் குணமாக நம்மளோட மன வழி காயங்கள் குணமாக பல வாரங்களோ மாதங்களோ வருடங்களோ பிடிக்கலாம் நம்ம காயத்தை நம்ம சீண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது பெருசாயிக்கிட்டே தான் இருக்கும் அதே மாதிரி நம்மளோட மன வழிகளையும் திரும்ப திரும்ப நினைக்கக்கூடாது அப்படி நினைக்கும் பொழுது அது பூதாகரமாக பெருசாகிக்கிட்டே தான் இருக்கும் சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே நடந்தவை எதுவும் மாறப்போகிறது இல்லை இருந்தாலும் நம்மளோட மன வழிகளை தாங்கிக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும் அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த சிந்தனை நமக்கு வரும் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிப்போம் இதுவும் கடந்து போகும் அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனம்தான் ஒரு குழந்தையே குழந்தையோட குணநலன் என்ன திடீர்னு ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்படும் அடம் பிடிக்கும் அதுக்கப்புறம் அதுவே அந்த பொருளை போட்டு உடைக்கும் திரும்ப அந்த குழந்தைக்கு வேறு ஒரு பொருள் பிடிக்க ஆரம்பிக்கும் திடீர்னு அழுகும் நம்மளால் காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது நம்மளோட மனமும் குழந்தை மாதிரி தான் திடீர்னு ஒரு விஷயத்தை அதிகமாக யோசிக்கும் திடீர்னு அந்த விஷயத்தை யோசிக்கவே யோசிக்காது சடனாக ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் நமக்கு கவலை உண்டாக்கும் அதுக்கப்புறம் அந்த கவலையும் ஒரு நாள் மறந்து போகும் அதுவாய் மலரும் அதுவாய் உதிரும் அதுபோல் இந்த கவலையே நம்மளோட மனசை குழந்தைக்கும் நம்மளோட கவலையை ஒரு பூவுக்கும் உவமைப்படுத்தியிருக்காரு கவிஞர் நாள்தோறும் ஏதோ மாறுதல் வானும் மண்ணும் வாழும் ஆறுதல் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு நேற்று மாதிரி நம்ம இன்றைக்கி இல்லை இன்னைக்கு மாதிரி நம்ம நாளைக்கு இருக்க இல்லை நம்மளும் நம்மளோட எண்ணமும் நம்மளோட பார்வைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் வானம் எப்போதும் அழகான மேகத்தோட மட்டும் இருக்கிறது இல்லை கரு மேகங்களால் சூழ்ந்து மழையும் இடியும் கூட வானத்து மேலே உண்டாகுது இந்த நிலமும் அழகான பூக்களோட எப்பயுமே மலர்ந்து கொண்டு இருப்பதில்லை இந்த நிலத்தையும் கூட நிலநடுக்கமும் சுனாமையும் புயல் காற்றும் சூறாவளியும் தாக்கி கொண்டு தான் இருக்குது இது இயற்கை நமக்கு தரக்கூடிய பாடம் நமக்கு மட்டுமே துன்பங்கள் ஏற்படுறதில்ல நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில துன்பங்கள் ஏற்பட்டு தான் இருக்குது நம்ம சுத்தி பார்க்கக்கூடிய இந்த வானுக்கும் மண்ணுக்கும் கூட ஏதோ ஒரு வகையில மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது இது இயற்கையோட விதி அதிகமாக இந்த துன்பங்களை பற்றி யோசிக்காமல் ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்காம அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நம்ம போயாகணும் பேசாமல் வா வாழ்வை வாழ்ந்திருப்போம் குழந்தை நல்லா நடை பழகிறதுக்கு முன்னாடி பல முறை விழுந்து பல முறை எழுந்து தன்னோட சுய முயற்சியில் நடக்க ஆரம்பிக்குது பறவைக்கு தான் எங்கே போகணுங்கிற டெஸ்டினேஷன் தெரியும் ஆனால் அது இருக்கிற இடத்துலேருந்து அந்த டெஸ்டினேஷனை அது போக வேண்டிய இடத்தை அதால் பார்க்க முடியாது தன்னோட சிறகோட உதவி மூலமாக பல மைல் தூரம் அது பறந்து தன்னோட டெஸ்டினேஷனை அடையுது அதுவாய் விழுந்தே அதுவாய் எழுந்தே குழந்தை நடை பழகுதே மனதால் உணர்ந்தே உடலே விரிந்தே பறவை திசை அமைக்குதே குழந்தையோட தன்னம்பிக்கையையும் பறவையோட விடாமுயற்சியையும் நம்ம இங்கே பாடமாக எடுத்துக்கலாம் நெற்றிக்கண் படத்தில் நயன்தாராவோட கேரக்டருக்கு கண் தெரியாது அந்த ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான வரிகள் அடுத்து வரும் வசம்தான் பூவின் பார்வைகள் பூவை நம்ம பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை பூவோட மனமே அது இருக்கிற இடத்த காட்டி கொடுக்கும் கண் தெரியலைன்னா கூட பூவோட வாசத்தை வச்சு அந்த பூ அங்கே இருக்கிறத நம்மளால் உணர முடியும் காற்றில் ஏறி காணும் காட்சிகள் நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களை நம்ம பார்க்க முடியலனா கூட அவங்க கோபமாக இருக்காங்களா அவங்க என்ன டோனில் பேசுகிறாங்கங்கிறத வச்சே அவங்களோட மனநிலையை நம்மளால் அறிய முடியும் காற்றின் மூலமாக வரக்கூடிய அந்த ஒளியால் கூட நம்ம அந்த மனிதர்களை பார்க்க முடியலனா கூட நம்மளால் அந்த காட்சியை கற்பனைப்படுத்த முடியும் ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியலனா கூட நம்மளோட சென்சரி ஆர்கன்ஸை வச்சு நம்மளால் அந்த விஷயத்தை உணர முடியும் வசம்தான் பூவின் பார்வைகள் காற்றில் ஏறி காணும் காட்சிகள் காணாமல் வெளியாக பார்த்திடுமே படத்தில் கதாநாயகிக்கு கண் பார்வை போனால் கூட பூவின் வாசத்தை வச்சு அந்த பூவை அவளால் உணர முடியும் காற்றில் வர வார்த்தைகளை வச்சு அந்த கற்பனைகளை அவளால் காட்சிப்படுத்த முடியும் அவளோட கண் தெரியலைனா கூட அவளோட அந்த சென்ஸ் வச்சு அவளால் சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தை பார்க்க முடியும் நம்மளோட மனம் பாலைவனம் மாதிரி வறண்டிருந்தால் கூட பாலைவனத்துலேயும் ஏதோ ஒரு ஊற்று சுரக்கிற மாதிரி நமக்கு பாசத்தை காட்ட ஒரு நபர் கிடைப்பாங்க சூறாவளி எல்லா இடங்களையும் பெரும் காற்றாக உருவெடுத்து சென்றடையும் அந்த பெரும் காற்று எப்படி எல்லா இடத்தையும் சென்றடையுதோ அதே போல் எதிர்காலத்தில் நமக்காக நிறைய நட்புகள் நம்மளை நேசிக்கக்கூடிய உறவுகள் நமக்காக காத்து சிறு ஊற்றாக நேசம் எங்கோ உருவாகுமே பெரும் காற்றாக மாறி சென்று உறவாடுமே சுடரி வெளிச்சம் தீராதே அதை நீ உணர்ந்தால் பயணம் தீராதே வாழ்க்கை பயணம் இதோடு முடிஞ்சிட்டதான் நினைக்கக்கூடிய மனிதர்கள் துன்ப இருள்ள உழன்று கொண்டிருக்கிறவங்க ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் வெளிச்சம் எப்பயுமே தீராது ஏன்னால் நீங்கள் தான் வெளிச்சம் இருளாக இருக்கிற நம்ம வாழ்க்கை பயணத்துக்கு நாம் தான் ஒளி வாழ்க்கை பயணத்தை பயணிக்க நமக்கு ஒளி தேவைப்படுது அந்த ஒளி உங்கள் தான் இருக்குது அழகே சுடரி அட ஏங்காதே மலரின் நினைவில் மனம் வாடாதே எப்படிப்பட்ட அழகான மலரும் ஒரு நாள் வாடிதான் ஆகும் ஆனால் அந்த மலர் வாடிடுச்சுன்னு நினச்சி நம்மளோட மனதை நம்ம வாட்டக்கூடாது இந்த உலகத்தில் திரும்பவும் மலர்கள் பூத்துக்கொண்டு தான் இருக்கும் நாம் சந்தித்த கசப்பான நினைவுகள் வருத்தமான எண்ணங்கள் கிட்ட இருந்து விலகி இதுவும் கடந்து போகும் என்ற ஆறுதல் வரிகளோட எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்போம் இந்த மாதிரி நிறைய பாடல் வரிகளுக்கான அர்த்தங்கள் தமிழ் சிறுகதைகள் நாவல்கள் ட்ராமாஸ் ஃபேண்டசி ஸ்டோரி ஃபார் அடல்ட்ஸ் இதெல்லாம் கேட்க ஸ்டோரி அடிக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ